நம்ம வீடியோ பார்த்துட்டு சென்னை சாலிகிராமத்துலேருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணி Bulestar ஏசி லெஃப்ட் வாட்டர் லீக் ஆகுது சார். நாங்கள் டேரெக்டாக போய் சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தா பேக் ஆயில் ஃபுல்லாகவே டஸ்ட், அதனால ட்ரேல ஃபுல்லாகவே இறங்கி பிளாக் ஆகிட்டு இருக்கு. சார் வாட்டர் வாஷ் ஆஃப் பண்ணா ஓகே. நாங்கள் கேஸ் லாக் பண்ணிட்டு ஃபுல்லாகவே இண்டோர் ஃப்ளார் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டு இண்டோர் ஃபுல்லாகவே டவுன் பண்ணியாச்சு. இந்த பேக் ஆயிலில் எவ்வளோ டஸ்ட்ன்றதை நீங்களே பாருங்கள். நம்ம கையில் எடுத்தாலே இவ்வளோ டஸ்ட்டு நிறையவே வருது. அப்புறம் ஃபுல்லாகவே காயில் தனியாக ப்ளோயர் தனியாக எல்லாமே தனித்தனியாக பிரித்து வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே வாஷ் பண்ண 1-2 வாட்டி ப்ளோயரும் காயில் ஃபுல்லாகவே எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. இந்த காயில் கழுவுறதுக்கு முன்னால் எப்படி இருந்தது, கழுவுனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். ஃபுல்லாகவே எல்லாமே கழுவி வச்சது எல்லாமே ட்ரைன் ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அசம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இண்டோர் ஃபுல்லாகவே ப்ளோயர் காயில் எல்லாமே அசம்பிள் பண்ணி எடுத்து இண்டோர் ஃபுல்லாகவே லாக் பண்ணி பேனல் எல்லாமே லாக் பண்ணியாச்சு. பேக் சைடில் போய்ட்டு ஃபுல்லாகவே ஃப்ளாட் டைட் பண்ணிட்டு கேஸ் ஓப்பன் பண்ணி லீக்கேஜ் எல்லாமே செக் பண்ணியாச்சு. கஸ்டமர் ஏசி ஆன் பண்ண சொன்னாங்க. கஸ்டமர் வந்து ஏசி ஆன் பண்ணாங்க. கஸ்டமர் ரொம்பவே ஹாப்பி. இந்த மாதிரி சர்வீஸ் உங்களுக்கு வேணா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட்